ஒரு பசுமையான புல்வெளியில் ஒரு எறும்புகளின் குடியிருப்பு இருந்தது. அந்த எறும்புகள் மிகவும் உழைப்பாளிகள். தினமும் வரிசையாகச் சென்று சிறு சிறு தானியங்களைச் சேகரித்து தங்கள் குடையிலே சேமித்து வைத்துக் கொண்டிருந்தன. அந்த நாட்கள் வெயில் காலம். புல்வெளி முழுவதும் பசுமையுடன் மரங்களில் பறவைகள் கீச்சென்று பாடிக்கொண்டிருந்தன. எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருந்தனர். அந்த புல்வெளியிலேயே ஒரு புலம்பெய்யும் வண்டும் வாழ்ந்தது. அது சோம்பலாக இருந்தது. பாடுவதும் துள்ளி விளையாடுவதும் அதற்கு பிடித்த வேலை. காலை முதல் மாலை வரை வண்டு பாடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் எறும்புகள் வரிசையாக தானியங்களை சுமந்து தங்கள் குடையிலே எடுத்துச் செல்வதைப் பார்த்த வண்டு சிரித்துக்கொண்டு, ஏன் இவ்வளவு வேலை? இப்போ உணவு எங்கும் கிடைக்கிறது. கொஞ்சம் பாடிப் பாடி மகிழ்ந்தால் போதும். நாளைக்கு என்ன ஆகுமோ என்று யோசிக்க வேண்டாம் என்றது. அப்போது எறும்புகள் அமைதியாகச் சொன்னன, இல்லை நண்பா, இப்போதுதான் வேலை செய்ய வேண்டிய காலம். விரைவில் குளிர்காலம் வரும். அப்போது வயல்கள் வெறிச்சோடி போகும். உணவு எங்கும் கிடைக்காது. அதற்காகத்தான் நாம் உழைக்கிறோம். ஆனால் வண்டு அசட்டையாக சிரித்துக்கொண்டு, அந்த நாள் வந்ததும் பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி மீண்டும் பாட ஆரம்பித்தது. சில மாதங்களில் காலம் மாறியது. வெயில் முடிந்து குளிர்காலம் வந்தது. பனி பொழிந்து புல்வெளி வெள்ளையாகிப் போனது. மரங்களில் இலைகள் உதிர்ந்து வெறிச்சோடி இருந்தன. எங்கும் உணவு கிடைக்கவில்லை. அப்போதுதான் வண்டுக்கு பசி தாங்காமல் போனது. அது மிகவும் பலவீனமடைந்து குலுங்கிக் கொண்டிருந்தது. பாடுவதற்கே சக்தியில்லை. பசி காரணமாக வண்டு இறுதியில் எறும்புகளின் குடியிருப்புக்குச் சென்றது. அங்கே எறும்புகள் சேமித்த தானியங்களை மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தன. வண்டு தாழ்ந்து, அன்பான எறும்பு நண்பர்களே, நான் பசியால் தவிக்கிறேன். தயவுசெய்து கொஞ்சம் உணவு தர முடியுமா என்று கேட்டது. எறும்புகள் அவனைப் பார்த்து, நண்பா, நாம் வெயில் காலத்தில் உழைத்து உணவை சேமித்தோம். நீ அப்போது சோம்பலாக பாடிக்கொண்டிருந்தாய். இன்று இப்படி பசியால் தவிக்காமல் இருக்க நீயும் உழைத்திருக்க வேண்டும் என்றன. அப்போது தான் வண்டு தனது தவறை உணர்ந்து வருந்தியது. சோம்பேறித்தனமான வாழ்க்கை பயன் தராது. கடின உழைப்பும் தொலைநோக்கு சிந்தனையும் இருந்தால்தான் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள முடியும்.